உலகத்துல தாயை விட பெரிய சக்தி எதுவுமே இல்ல. சாரி ஃபார் தி பிரேக். ஆனா இது புடிச்சாங்க. ஒரு கேள்வி கேட்கட்டுமா? கேளுங்க. என் அழகான பொண்டாட்டி யாரு? என் செல்ல பூனைக்குட்டி யாரு? என் குட்டி ராட்சசி யாரு? என் பாக்கெட்ல இருந்து 500 ரூபாய் எடுத்தது யாரு? உண்மை வந்துச்சா? பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்து बेवजह बेकार हूँ मैं, तेरा यार हूँ मैं, तेरा यार हूँ मैं. கண்ணம் அழகிய ரோசாப்பு கண்ணில் சிரிக்குது ஊதாப்பு உதட்டி உதிரும் தேன் முல்லை. இது போல சொந்தம் தந்ததான் இறைவாவா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். நன்றி மறவாத நல்ல மனம் போதும் என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும். கண்ணை நம்பாத ஐயோ இந்த அவசப்படுறானே. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆட்டோல பங்கு இருக்கிறாயா? பங்கு நான் தாயா கேட்டேன். அண்ணாமலை, அசோக் உயிருக்கு ஆபத்தாப்பா. மாப்பிள்ள சல்பனும் அசோக் அடிச்சு ஆளுங்களை வச்சு தூக்கிட்டு போறான்னு கமலா போன் பண்றாப்பா. ஏட்டியா என்னடா என்ன எதுக்காக உள்ள வச்சிருக்கீங்க? நீ பப்ளிக்க டார்ச்சர் பண்ணி பிச்சை எடுத்த குற்றத்துக்காக நான் உன்னை உள்ள வச்சிருக்கேன். சரி சரி, எத்தனை நாள் வேணாலும் என்ன உள்ள வச்சுக்கீங்க. ஆனா மரியாதை என்கிட்ட புரியல, காசை கொடுத்துருங்க. அத செலவு பண்ணிட்டேன். ஏட்டையா பிச்சைக்காரகிட்டேயுமா படிக்க சொல்லியே தொந்தரவு பண்றீங்க. என் பரிச்சையை கண்டுபிடிச்சது நான் போவேன்.